மட்டன் கோலா உருண்டை குழம்பு. மட்டன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் 6, தக்காளி 1, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன், மல்லித்தூள் 4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, சோம்பு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. அரைக்க தேங்காய் 1/2 மூடி, சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன். கோலா உருண்டைக்கு அரைக்க தேங்காய் 1 மூடி, சின்ன வெங்காயம் 1 கை, பொட்டுக்கடலை 1 கை, சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், வரமிளகாய் 3, கசகசா 1 டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. செய்முறை: மட்டனை சுத்தம் செய்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு பிசைந்து பின்னர் பிழிந்து எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கவும். பின்பு கடாயில் எண்ணெய் விட்டு தேங்காய், சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, சோம்பு, சீரகம், மிளகு, மிளகாய், கசகசா எல்லாவற்றையும் போட்டு வதக்கி ஆறவிட்டு அரைக்கவும். அரைத்த கலவையை மட்டன் துருவலுடன் சேர்த்து பிசைந்து சிறு உருண்டைகளாக உருட்டி வைக்கவும். அடிகனமான சட்டியில் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு, சோம்பு, சீரகம், நறுக்கிய சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை போட்டு வதக்கி மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேங்காய் அரைத்த விழுது எல்லாம் போட்டு நன்கு வதக்கி தேவையான தண்ணீர் விட்டு உப்பு போட்டு கொதிக்க விடவும். நன்றாக கொதி வந்த பிறகு மட்டன் கோலா உருண்டைகளை ஒன்று ஒன்றாக மெதுவாக போடவும். உருண்டை வெந்து மேலாக வந்ததும் கரைந்து விடாமல் இறக்கவும். இறக்கும்போது மல்லித்தழை போடவும்.